அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நினைவு மண்டபம், அதாவது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரியாருக்கு கேரளா அருக்கூற்றில் தந்தை பெரியாருக்கு 4 கோடியில் நினைவு மண்டபம் அமைக்கிறது தமிழ்நாடு அரசுன்ற செய்தி படித்தேன். என்ன ஒன்றுனா, மறைஞ்சு போனவங்களுக்கு, தலைவர்களுக்கு சிலை கட்டுறதோ இல்லை அந்த மாதிரியான வேலைகள் செய்யறதில் நாம் எதிர்ப்பு சொல்கிறதில்ல, செய்யுங்க, தப்பில்லை. ஆனால் இன்றைக்கி நம்ம சோறு போடுற விவசாயிங்க மலையில் நின்று நனைஞ்சு போய் துர்நாற்றம் வீசுதுன்னு நேற்று பாமக நிறுவனர் தலைவர் அன்புமணி அவங்க போயிட்டு வேதாரண்யம் அந்த பக்கம்லாம் சுற்றுப்பயணம் செஞ்சு நேற்று நேரடியாக சொல்லி அவங்களோட மீட்டிங் ஒன்று பார்த்தேன். மக்களுக்கு சோறு போடுற விவசாயிங்களுக்கு ஒரு கூரை, அதாவது ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய ஒரு கூடாரம் கூட சரியாக அமைக்க முடியாத வெக்கங்கட்ட தமிழக அரசு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. நானும் அதே தான் கேட்குறேன். இந்த 4 கோடியில் நினைவு சின்னம் அமைக்கிறீங்க, ஒரு 10 கோடியில் அமைங்க, பேனா சிலை கூட அமைக்கணும்னு சொன்னாங்க, அமைக்கிட்டு தப்பில்லை. விவசாயிகளை ஏன் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியறது இல்லையா? என்ன பிரச்சனை? ஒவ்வொரு நெல் மணியும் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டு அவன் சேத்துல காலை வச்சா தானே நம்ம வயிற்றுக்கு சோறு. அதோட அருமையாக தெரிய மாட்டேங்குது. இவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியலையே. எங்கே தப்பு நடக்குது? முதல்வர் அவர்களுக்கு அந்த ஒரு நெல் கூட ஒரு நெல்மணி கூட வீணாக போகக்கூடாதுன்றது தான் என்னோட பார்வை. அதாவது பொதுமக்களின் பார்வை தான். யாருமே மழையில் நெல் நனைஞ்சு அதில் முளைச்சி வெளியே வர்ற பயிரெலாம் நம்ம பார்க்குறோம். இவ்வளோ கேவலமான நிலைமை. எவ்வளவோ நாடுகள் பசி பட்டினியால், இப்போ காசாவெல்லாம் ஒருவேளை சோத்துக்கு பஞ்சம், அந்த அளவுக்கு பட்டினி சாவுகள் நிறைய நடக்குது வெளிநாட்டில். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு கடவுள் கொடுத்த விவசாயிகள் நெல்லை விளைய வச்சு கொண்டு வந்து கொடுத்தா அதை வாங்கி நீங்கள் அதை பாதுகாக்க உண்டான எல்லா வேலையும் பண்ணணும்ல. அதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க? அது எவ்வளோ செலவாயிடும்? எத்தனை கோடி செலவாயிடும் கூடாரம் அமைக்கிறது? மழையில் அவ்வளோ நனைஞ்சு வேஸ்ட் ஆகிறது பார்த்தா வயிறெல்லாம் எரியுது. விவசாயிகள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இதெல்லாம் மாற்றணும். தமிழக அரசு மாறணும். நன்றி.